நான் வாங்கின ஒரு ப்ராடக்ட் தான் உங்க கூட ஷேர் பண்ண போறேன். வெறும் 1200 ரூபாய்க்கு நான் வாங்கியிருந்த ஃபோல்டிங் வாஷிங் மிஷின். இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்குங்க. ஃபோல்டபிள் அப்படிங்கிறதுனால நம்ம எங்க வேணாலும் எடுத்துட்டு போய்க்கலாம். ரொம்ப கேரி பண்றதுக்கு ஈஸியா இருக்கு. சென்டர்ல கை வச்சு இப்படி இழுத்தீங்கன்னா இது எக்ஸ்பேண்ட் ஆயிடும். இது வந்து 2 kg கெபாசிட்டி உடையது. பிறந்த குழந்தைங்களோட துணியெல்லாம் வாஷ் பண்றதுக்கு ரொம்பவே வந்து ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு. இல்ல தண்ணி போகிறதுக்காக ஒரு வாட்டர் அவுட்லெட் கொடுத்திருக்காங்க. இது கூடவே ஒரு டியூப் கொடுத்திருக்காங்க. இதை அட்டாச் பண்ணி கூட நீங்க தண்ணியை வந்து வெளியில விட்டுறலாம். இது கரண்ட்ல தான் ஒர்க் ஆகும் அப்படிங்கிறதுனால கூடவே சார்ஜர் கொடுத்திருக்காங்க. இந்த பின்ன வந்து சைடுல இருக்க ஹோல்ல கனெக்ட் பண்ணி ஸ்விட்ச் ஆன் பண்ணிட்டீங்கன்னா உள்ள வந்து லைட் எரியும். இது வந்து டச் அப்படிங்கிறதுனால நீங்க ஜஸ்ட் டச் பண்ணீங்கன்னா வந்து பவர் பட்டன் ஆன் ஆயிரும். இதுல 4 minutes 10 minutes 5 minutes வந்து டைமிங்ஸ் கொடுத்திருக்காங்க. இதுல பாருங்க ட்ரையர் கொடுத்திருக்காங்க. சோ இந்த ட்ரையர் வந்து நம்ம தான் ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். ரொம்ப ஈஸியா ஃபிக்ஸ் பண்ணிடலாம். இதுல ஒரு டைம்ல பாத்தீங்கன்னா 10 ல இருந்து 12 குட்டி குட்டி துணி ஆட் பண்ணிட்டு நல்லா டிப் பண்ணி நீங்க டச் பட்டன் அமுத்திட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா 5 minutes எடுத்துக்கும். சூப்பரா அலசும்போது தண்ணி வெளியே தெரிக்காம இருக்கிறதுக்கு பிளேட் கொடுத்திருக்காங்க. அது கவர் பண்ணிட்டீங்கன்னா தண்ணி வெளியே தெரிக்காது. இப்போ ரொம்பவே நல்ல அழுக்கெல்லாம் போய் பலன்னு இருக்கும். எப்பவுமே துவைக்கணுமா, ஏதோ ஒரு நாள் நமக்கு ரெஸ்ட் கிடைக்காது அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த மிஷின்ல வந்து உங்களோட குட்டி குட்டி துணி எல்லாம் போட்டு வாஷ் பண்ணிக்கலாம். ஸ்கூல் யூனிஃபார்ம், சாக்ஸ், லஞ்ச் டவல், ரிப்பன் அந்த மாதிரி எல்லாமே வாஷ் பண்ணிக்கலாம். ட்ரையரும் வந்து பாத்தீங்கன்னா நல்லாவே வந்து துணியை ட்ரை ஆக்கி கொடுத்துருது. ஸோ அவசரத்துல நம்ம வந்து துணி வாஷ் பண்ணணும், இன்னர்ஸ், நைட்டி, டவல் இது எல்லாமே கூட போட்டு வாஷ் பண்ணிக்கலாம். இந்த பிரைஸ்க்கு இந்த ப்ராடக்ட் வந்து வர்த்னே சொல்லலாம். அண்ட் நமக்கு ரெஸ்ட் கிடைச்ச மாதிரி இருக்கும்.